கேட் லவர்ஸ் அவங்களுக்கு அவங்களோட தனிமைக்கு இந்த பூனைக்குட்டி மிகப்பெரிய மருந்தாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதை அவங்க பூனையாகவே பார்க்கறதில்ல, தாம் பெத்த பிள்ளையாக நினச்சி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட கேட் லவர்ஸ்க்கு இந்த பூனை நிரந்தரமாக இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு செய்தி எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும். கேட் லவர்ஸுக்கான கவிதை இது. பாருங்க, வாங்க கவிதைக்கு போகலாம். தனிமையில் நிற்கையில் தவழ்ந்து வந்து மடியினில் உறவாடிய செல்லம் நீ, உன்னை கொஞ்சுவது ஒரு வரம். செல்லமான உன் சத்தம் இல்லத்தை அழகாக்கும். மெல்ல மெல்ல தனிமையும் இதயத்தை விட்டு அகலும். சுத்தி சுத்தி வருவாய், சுடுபாலையும் குடிப்பாய், மியோ என கத்துவாய், மிரண்டு போய் ஓடுவாய். தூக்கத்திலும் என் பக்கத்தில் இருப்பாய், பெத்த பிள்ளையாய் உன்னை பார்த்து ரசிக்க வைத்தாய். போகுமிடமெங்கிலும் பின்தொடர்ந்தே வருவாய், தட்டில் சோறு போடும் முன்பே தட்டிவிட்டு முறைப்பாய். பாசமாய் சில நேரம், நேசமாய் சில நேரம், கொஞ்சலாய் சில நேரம், கோபமாய் சில நேரம். உரிமையோடு எம்மோடு உறவாடிய நினைவுகள் உள்ளத்தில் நிற்குதடா, ஓ நினப்பு கொள்ளுதடா. நீ கத்தும் ஓசை எனக்கு அலாரமணி ஓசை, நீ பேசும் வார்த்தை என் அதிகாலை மந்திரம். பார்வை எங்கிலும் பதிந்த முகம் உனது, பார்வை எங்கிலும் பதிந்த முகம் உனது, பொம்மையாய் உன்னை பாவித்தது மனது. கட்டி அணைத்து என் கதைகளை சொல்லி அழுதது முன்னோடு, ஆறுதலும் முன்னோடு. செல்ல பிள்ளையாய் நீ சாலை பிடித்து இழுப்பாய், நீ இல்லா என்னொடி சிலை போல் நிற்கிறேன். காலை முதல் மாலை வரை கண்கள் கலங்குதடா, காலை முதல் மாலை வரை கண்கள் கலங்குதடா. எந்த இடம் பார்த்தாலும் அந்த இடத்தில் ஓ நினைவு. சில காலம் இருந்தாய், சிந்தையுள் நிறைந்தாய், உணர்வோடு உறவாடி உயிர் வலிக்க பிரிந்தாய். என்றும் உன் நினைவோடு.